ஹலோ காய்ஸ், நான் உங்கள் ஃபாரூக். இப்போ நம்ம விளாட்றது போக்கிமான் மூன் பிளாக் வெர்ஷன். என்னடா ஃபஸ்ட்டு சீன் எடுத்தோன்னு தாத்தாவெல்லாம் காட்டுறாரு. இந்த கிரீடத்தை யாருக்கு வைக்க போகிறாங்க? எவனுக்கு வச்சா என்ன? இது என் தானே? போக்கிமான் ட்ரெயினர் என்னே தான். கரெக்டாக சொல்கிறேன், இது என் தான். பிரின்ஸு இல்லை பிரின்ஸு. ஓகே, இப்போ கேம்குள்ளாக்க வந்தாச்சு. ஸ்டோரியெல்லாம் பார்த்துட்டீங்கள? நான் பாதி வந்துட்டேன். சரி, உங்களுக்காக ஃபஸ்ட்லேருந்து விளாட்றேன். ஏன்னா நீங்கள் என்னோட யூடியூபர்ஸ், அதுக்காக தான். என்னோட வீடியோ சாரி. ஓகே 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 ஃபாரூக் FAAR. கடைசியாக ஜேன் போட்டு போமாண்ணா. வேணாம். சேரன் வேரியா ஃபாரூக், அதுனா சேர்றா. எத்தனாத்தியா அதே ஓட்டுவீங்க, ஓட்டின முனியமாகவே இருக்கீங்க. என்ட்ரிலாம் கேம் ஃப்ரீக்கு ப்ரெசென்ட். அதானே எல்லா சின்ன கேமும் கேம் ஃப்ரீக்கே ப்ரெசென்ட் பண்ணிடுது. அப்படின்னு சொல்ல மாட்டேன், ஏன்னா இது ரோம் கேம். ஓகே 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 நம்ம இப்போ டிஃப்ரென்ஸ் பார்த்துட்டோமா? இங்கே பாருங்க, சேர் வந்திருக்காங்க. ஜிம் லீடர் சேர் என்ன? ஏன்னா இப்போ இவங்களும் ஒரு ட்ரெயினர் தான். பேரியாக வராங்க பாருங்கள். இப்போ இவங்களும் ஒரு ட்ரெயினர் தான். ஆனால் நம்ம இப்போ நம்மளுக்கு இந்த கிஃப்ட் பாக்ஸ்குள்ளேருந்து தான் போக்கிமான் எடுக்க போகிறோம். மூன் பிளாக் வெர்ஷன் 2லேயும் ஒயிட் வெர்ஷன் 2லேயும் நம்ம என்ன பண்ணுவோன்னா பேரியாட்ட போய் சந்திப்போம். ஏன்னா அவங்க ட்ரெயினர் முடிச்சிருப்பாங்க, ட்ரைனிங். அதனால தான் ப்ரொஃபஸர் அவங்கக்கிட்ட அந்த பொறுப்பை தந்துருப்பாங்க. நீங்கள் என்னவா ஜிம்முக்கு போய் இந்த தா அப்படின்னு சொல்லி. சேரனும் ஜிம் லீடர் ஒயிட் வெர்ஷனில். ஏன்னா அவர் நல்லா சண்டை போடுவார், நல்லா சூப்பர் டஃப் கொடுப்பார் இந்த கேம்லலாம் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் நம்ம ஈஸியாக முடிச்சுட்டு போயிடலாம். வீடியோ எண்டுக்கு வரப்போது சொல்ல மாட்டேன். போக்கிமான் சென்டருக்கு போகணுன்னு தான் எண்டுக்கு வரப்போகுது. அப்படியே எங்கள் சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் போட்டு விட்டால் நல்லாயிருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக்கு போட்டு விடுங்கப்பா. லைக்கு இல்லாட்டி சப்ஸ்கிரைப் ஆச்சும் பண்ணுங்க. என்னடா வீதை கந்தரகோலமாக மாற்றிட்டீங்க? அடே அம்மா வந்து கேட்டால் நான் என்னடா சொல்லுவேன்? ஏன்டா உங்களுக்கு இந்த வேலை? சேரண்ணா வாடா. நீ தாண்டா செத்த. ஜிம்மில் நான் வச்சு செஞ்சில, அவனை இந்த தாட்டி வச்சு செய்கிறான் பாரு. இவன் டெலிவியார் தான் ரிலீஸ் பண்ணுவான். இதுக்கு நான் வச்ச பேர் டெலிவியார். ஒரு மரம் மண்டை. இந்த போக்கிமான் அழகான போக்கிமானை வச்சுக்கிட்டு என்னென்ன பண்ண தெரியுமா? இது வேஸ்ட்டு போக்கிமானு, இது நல்லாவே இருக்காது, அழகாகவே இல்லைன்னு சொல்லுவோம். ஆனால் எனக்கு இந்த போக்கிமான் பிடிக்கும். ஆனால் நான் எடுக்கலை. ஏன்னா நம்ம எப்போவும் லாஸ்ட் மாட்டுற பவர். ஏன்னா இந்த ஃப்ளேம் சார்ஜ் வேறு லெவலில் யூஸ் பண்ணுவோம். அதாச்சுமே வச்சு கழிய விட்டுடலாம். சாரி வெரி சாரி. லேஸாக பேடு வேர்ட்ஸ் வந்துருச்சு, வாய்க்குள்ளே போட்டு வச்சுக்கலாம். என்னடா இது வீடியோ கந்தரகோலம்? ஐயோ என்னது? வேரியாவில் வி கேன் இது தூக்கி இந்த சைடு வை. ஏன்னா ஓகே மாம், கிளீனிங் அப், நோ வரிஸ், ஐ வில் டேக் கேர் ஆஃப் இட் லேட்டர். Shouldn't you be on your way to meet Professor Jennifer? என்ன ஒரு பேர். சேரன் is thanks. Please excuse us. Come on, let's go. Thanks, Professor Jennifer. Sharon, I will be waiting in front of the Pokemon Research Lab. ஓகே, இதுக்கப்புறம் நம்ம தான் பேசணும். வீடியோ முடிய போகுது காய்ஸ். அப்படியே லைக்கு போட்டுங்க. லைக்கு தான் முக்கியம். சும்மா சொன்னேன் இல்லை 6 நிமிஷத்துக்குள்ளே ஒரு வீடியோ முடிக்கணும்னா எப்பட்றா முடியும் மனுஷனால்?
உட்காந்துட்டு இருக்கேன் பாருங்க காய்ஸ். இது உங்கள் வெயிட்டுக்குள்ளே போனாலே ஒரு சண்டை காய்ச்சல். நோ 1000 times நோ. என்ன அது நோ? வெரி பெட். I could train a court. Pokemon everything. I can totally go on an adventure. இதெல்லாம் அவன் கேட்டான். ஓகே ஃபைன். ஐ எம் வெயிட்டிங் ஆன். ஓகே, இதோட நம்ம முடிச்சுக்கலாம்னு நினைக்கிறேன் வீடியோவா. அதுவரை உங்களிடம் இருந்து விடை பெறுவது நான் உங்கள். டக்குன்னு வீடியோ முடிப்போம். வாங்க. இதோட வீடியோ முடிய போகுது. அவ்வளோதான், முடிஞ்சிடுச்சு. போட்டாச்சு. இதோ வந்தாச்சு. நம்மளுக்கு போக்கிமோனை தந்துட்டாங்க. லைஃப் வீடியோ எண்டுக்கு வரப்போகுது. அதுவரை நான் உங்களிடம் இருந்து விடை பெறுவேன். நான் உங்கள் ஃபரூக். Like, comment, subscribe to this Junior Gamer அப்படின்னு சொல்லுவாங்க. இதுக்கெல்லாம் எதுக்கு நிற்கணுமே? அவ்வளோதான், முடிஞ்சிருச்சு. அவ்வளோதான். பாய். Thank you for watching this video.